அடுத்தது கலர் வேரியண்ட்ட பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வந்து பிங்க் கலர், ஷேடோ ஒயிட் மற்றும் ஸ்கை ப்ளூ அதுக்கப்புறம் பிளாக் கலர் வேரியண்ட்ல லான்ச் ஆக போகுதுங்க. ஸோ இப்போ Honor 200 மற்றும் 200 Proவோட முக்கியமான ஃபீச்சர்ஸ் மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ பார்த்துருவோங்க. ஃபர்ஸ்ட் Honor 200 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.7 இன்ச் ஃபுல் HD ப்ளஸ் OLED ஸ்க்ரீன் உங்களுக்கு வரப்போகுது. வித் 120 ஹெர்ட்ஸ் ஆஃப் ரிஃப்ரெஷ் ரேட்டோட 4000 ஹெர்ட்ஸ் பீக் பிரைட்னஸும் இந்த ஃபோன் உங்களுக்கு தரப்போறாங்க. ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon 7 Gen 3 கொடுத்துருக்காங்க. அதுவே ப்ரோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.78 இன்ச்சோட டிஸ்ப்ளே உங்களுக்கு வரப்போகுது. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் HD ப்ளஸ் OLED டிஸ்ப்ளே தான் வரப்போகுது. Snapdragon 8 Gen 3 ப்ராசஸர் இதில் கொடுத்துருக்காங்க.